பாதுகாப்பு காரணங்களுக்காக படையினரால் கையகப்படுத்தப்பட்டுள்ள அனைத்து காணிகளையும் மீள ஒப்படைப்பது குறித்து கலந்துரையாடியுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். Zuzi, the clothing store. முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹேட்டன் மற்றும் வில்லபத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள். கிளிநொச்சியில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் போது இதனை குறிப்பிட்ட அவர், விடுவிக்கக்கூடிய அனைத்து காணிகளையும் விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்தார். හමුදා කඳවුරු වෙත පවරගෙන තිබෙනවා. අපි එම හමුදා නිලධාරීන් එක්ක ප්‍රතිලත් එක්ක අපි සාකච්ඡා කරලා තියෙනවා. නිදාස් කරන්න පුළුවන් හැම බිම් මඟලක්ම ආපහු එම ජනතාවට ලබා දෙන්න අපි කටයුතු කරනවා. அனைத்து மக்களும் சமமான உரிமைகளை பெற்றுக்கொள்ளும் வகையில் இந்த அரசாங்கம் அமைந்துள்ளது. நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஊழலற்ற ஒரு அரசாங்கத்தை அமைத்திருக்கின்றோம். கடந்த காலங்களில் பாதுகாப்பு காரணங்களுக்காக பொதுமக்களின் காணிகள் ராணுவ முகாம்களாக பயன்படுத்தப்பட்டுள்ளன. இதன்போது அந்த காணிகள் தொடர்பில் பாதுகாப்பு பிரிவினருடன் பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருக்கின்றோம். விடுவிக்கக்கூடிய அனைத்து இடங்களையும் மீண்டும் மக்களுக்காக வழங்குவதற்கு நாம் நடவடிக்கை எடுப்போம். அதே நேரம் பாரம்பரிய பயிர் செய்கை நிலங்கள் கூகுள் வரைபடத்திற்கு அமைய வனவள திணைக்களத்தினால் எல்லையிடப்பட்டிருக்கின்றன. குறித்த பகுதியில் விவசாயத்திற்காக பயன்படுத்தப்பட்டிருந்த மக்களுடைய நிலங்கள் மீண்டும் அவர்களுக்கே வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். அத்துடன் கொழும்பில் மூடப்பட்டிருந்த பல வீதிகள் தற்போது திறக்கப்பட்டுள்ள நிலையில் கொழும்பில் மூடப்பட்டிருந்த பல வீதிகள் தற்போது திறக்கப்பட்டுள்ள நிலையில் வடக்கில் மூடியுள்ள சகல வீதிகளையும் மக்கள் பாவனைக்காக திறப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். සමහර ඉඩම් පාරම්පරික වගා කරපු ඉඩම් Google map එක දිහා බලලා වන සංරක්ෂණ දෙපාර්තමේන්තුව පවරගත්තා. ඒවා මේ ප්‍රදේශයේ වගා කරපු ඉඩම් ජනතාවගේ ඉඩම් ඒවා නැවත නිසි පරීක්ෂාවකින් අපි ලබා දෙන්න කටයුතු කරනවා. ඒ වගේම තවත් පාරවල් කීපයක් වහලා තියෙනවා. ජනාධිපති මන්දිරයේ ඉස්සරහා කොළඹ පාර ඇරලා තියෙන්නේ. අරලියගහ මන්දිරයේ ඉස්සරහා කොළඹ පාර ඇරලා තියෙන්නේ. මොකටද කිලිනොච්චේ පාරවල් වහන් තියෙන්නේ? ඒ හැම පාරක්ම ජනතාවට ගමන් කරන්න පුළුවන් ආකාරයෙන් යලි අපි විවෘත කරනවා.